Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல Chromepet Saravana Storesல உள்ள Stainless Steel Organisers தான் வந்து பார்க்க போறோம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஷ் வாஷ் பண்ணி அந்த பிளேட்ஸ்லாம் வைப்போம் இல்லையா, அந்த ஸ்டாண்ட் இது. இதுல வந்து ரவுண்டும் இருக்கு, ஸ்கொயர் ஷேப், ரெக்டாங்கிள் ஷேப்பும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்டர் ட்ரிப்பிங் அந்த பிளேட்டோட நமக்கு கிடைக்குது, பிளாஸ்டிக்ல இருக்காது. அதை வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டு அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றிட்டு திரும்ப நம்ம வச்சுக்கலாம். அந்த கவுண்டர் டாப்ல வந்து இது தண்ணியும் வந்து நமக்கு சேராது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரெக்டாங்கிள் சைஸ். ரெண்டு சைட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூன் கரண்டிலாம் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இது போட்டிருக்காங்க. ரெண்டு சைடு ஹேண்டிலுமே இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் வாங்கினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கீழே வந்து அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் வந்து சிந்திட்டே இருக்கும். இந்த ஆர்கனைசர் ரொம்ப நல்லாயிருக்கும். அமேசானில் வந்து இதோட ப்ரைஸ் வந்து 1900 2000 அந்த ரேஞ்சில் இருக்குது. இங்கே வந்து 1300 ஒரு அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் வச்சுருக்காங்க. இன்னுமே கிச்சன் தேவை நிறைய ஆர்கனைசர்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளேட் ஸ்டாண்ட், நீங்கள் நிறைய பிளேட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து 300 கிட்டே இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வச்சுக்கிறதுக்கு, வெஜிடபிள் வச்சுருக்க மாதிரி ஒரே ஒரு சிங்கிள் பேஸ்கெட் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 415 rupeesல இருக்குது. நிறைய வந்து கார்னர் ஸ்டாண்டில் வச்சுருக்காங்க. நீங்கள் இதை வந்து வெறும் கிச்சனுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த இடத்துக்கு வந்து கார்னராக இருக்க இடத்துல கூட நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து நம்ம பிளேட்ஸ் வைக்கிறது அந்த ஸ்டாண்ட் வந்து நிறைய பேர் நம்ம யூஸ்வலாக இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவோம். இது வந்து ரொம்ப மல்டிபர்பஸாக இருக்கும். கிளாஸ், ஸ்பூன், அப்புறமா வந்து லேடில்ஸ், இது எல்லாமே வந்து இது ஒரே ஆர்கனைசரில் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஸ்டாண்ட். இதில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. இது வந்து ஃப்ரூட் பேஸ்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 3 டயர் 4 டயர் உள்ளது வச்சுருக்காங்க. இது வந்து புதுசாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 833 rupeesல இருக்குது. நீங்கள் வந்து இது வந்து ஆண்டி அடித்து மாட்டிக்கிற மாதிரியான மாடலில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த ஆர்கனைசர் வந்து பார்த்திங்கன்னா 570 rupeesல இருக்குது. இதுவுமே கார்னர் ஸ்டாண்ட் தான், 2 டயர்ஸில் இருக்குது. ஆல்ரெடி சரவணா ஸ்டோர்ஸ் Chromepet உள்ள பார்ட் 1 வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். அதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த பிளேஸோட அட்ரஸ், மேப் லிங்க் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் போய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல அஃபோர்டபுள் ரேஞ்ச், ஆன்லைனோட கொஞ்சம் அஃபோர்டபுளாகவும் நமக்கு கிடைக்குது. பார்த்து வாங்குறதுக்கும் நல்ல வசதியாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி பிளேட் வேண்டாம், வெறும்னே வந்து இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கூட மட்டும் வேணால் அந்த மாதிரியான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் பேஸ்கெட், இதில் வந்து 99 இந்த ரேஞ்சில் இருக்குது. இன்னும் நிறைய விதமான பிளாஸ்டிக் பேஸ்கெட்ஸ், பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ், ஆர்கனைசர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 8th ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லாண்ட்ரி பேஸ்கெட், இதெல்லாம் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ரேஞ்ச் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக்லேயே நீங்கள் கூட வந்து ஆர்கனைசர் மாதிரி வாங்கிக்கலாம். பெரிய கூடை மாதிரி வாங்கிட்டு கீழே வந்து ஹோல்ஸ் உள்ள அந்த ஒரு கூடை வாங்கினீங்கன்னா நீங்கள் ரெண்டுமே அட்டாச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ரொம்ப இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ்வேர் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரைஸோட வந்து பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.